நார்மல் ஓட்ஸ் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சா அப்போ இந்த ரெசிபியை சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பங்கமாக இருக்கும். ஓட்ஸ் தேவையான அளவு நான் வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம்ஸ் எடுத்துக்கிறேன். அதை நல்லா குக் பண்ணிங்கன்னா இந்த கண்டிஷன் வந்துடும். அதுவும் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள், இல்லை அடி பிடிச்சிடும். 1 ஸ்கூப் வே ப்ரோட்டீன் கூட வந்து 10 கிராம்ஸ் பீனட் பட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இதில் 10 கிராம்ஸ் ஆல்மண்ட்ஸ் போட்டிருக்கேன். அப்புறம் 100 கிராம்ஸ் பனானா போட்டு அடித்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருக்கும். இந்த மாதிரி மோர் ஃபிட்னஸ் வீடியோஸ்க்கும் மறக்காமல் அந்த ஃபாலோ பண்ணால் தட்டி விடுங்க.